ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பார்க்க போகிறது பறவைகள் ஒன்றுக்கொன்று எப்படி வேறுபடுத்தி அடையாளம் கண்டுபிடிச்சிக்குது அப்படின்றத பற்றின ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பிளாக்கி வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஏன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. பறவைகளுக்கு உதாரணமாக கோழியை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கோழி தன்னோட கோழி குஞ்சுங்களோட இரையை தேடிட்டு இருக்கும்போது புதுசாக ஒரு கோழி குஞ்சு அதில் வந்துச்சு அப்படின்னா அதை கொத்தி துரத்தி விட்டுரும். அது எப்படி கண்டுபிடிச்சது அப்படின்னா, ரெண்டு விதமான யுத்திகளை பயன்படுத்தி அது தன்னோட கோழி குஞ்சு இல்லை அப்படின்றத கண்டுபிடிக்கும். அது கண்டுபிடிக்கக்கூடிய முதல் யுத்தி என்ன அப்படின்னா முகத்தோற்றம். ஒவ்வொரு கோழி குஞ்சுக்குமே கலரை நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் ஒவ்வொரு கோழிஞ்சுகளுக்கும் முக அமைப்பு அப்படின்றது வேறுபடும். அதை வச்சு தான் கோழிகள் கண்டுபிடிக்கும். அதே மாதிரி ஒரு கோழிக்கு தன்னோட கோழி குஞ்சுகளோட குரல் அப்படின்றது ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால அதோட சத்தத்தை வச்சு இது நம்மளோட கோழி குஞ்சா இல்லையா அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். ஆனால் பறவைகளுக்கு பொதுவாக நுகர்ற திறன் இருக்காது. ஆனால் பார்வை திறன் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால தான் அதனுடைய முகத்தோற்றத்தையும் சத்தத்தையும் வச்சு கண்டுபிடிக்கும். விலங்குகள் பொதுவாக வாசனையை வச்சு தன்னோட குட்டிகளை கண்டுபிடிக்கும். ஆனால் கோழிகள் மற்ற பறவைகள் எல்லாமே இந்த முகத்தோற்றத்தையும் சத்தத்தையும் வச்சு தான் கண்டுபிடிக்கும். இப்போ தெரிஞ்சிருக்கும் பறவைகள் ஒன்றுக்கொன்று எப்படி அடையாளப்படுத்திக்குது அப்படின்றது. இந்த மாதிரியான உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு பிளாக்கி வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ.